புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பகுதியில் உள்ள கோதாவரி ஆற்றில் 6வது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் ஒரு பகுதியான ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் கோதாவரி ஆற்றங்கரை பகுதியில் உள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் மராட்டியத்தில் கனமழை பெய்வதால் கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஏனாம் பகுதியின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. தாழ்வான பகுதிகளான தவுலேஸ்வரம், பாலயோகி நகர், குரு கிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் 3000க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் கோதாவரி ஆற்றில் வரலாறு காணாத அளவுக்கு அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் தற்போது வரை 25,50,000 கன அடி தண்ணீர் கோதாவரி ஆற்றில் வந்து கொண்டிருப்பதாகவும் இது மேலும் அதிகரிக்கும் என்பதால் கரையோரங்களில் உள்ள மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்கள் அல்லது அரசின் முகாம்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது.